உளுந்து வடைக்கு மாவு அரைக்கலாமா? உளுந்து வடைக்கு போட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உளுந்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா வெந்துச்சு. தண்ணியை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நகத்தில் வதக்கிற அளவு உளுந்து வடைக்கு மாவு அரைக்கிறது. நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டோம். ஆட்டி சக்கரை பொங்கல் செய்யலாமா? இதுக்கு ஒரு உலக்கரிசி எடுத்துருக்குங்க. இந்த படியில் அரைப்படி கணக்கு, அதுக்கு 1 டம்ளர் ஃபுல்லாக பச்சை பருப்பு. இது ரெண்டுத்தையும் கழுவி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த அரிசி பருப்பும் குக்கரில் சேர்த்துடலாங்க. அரிசி நல்லா கழுவியாச்சுங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். நான் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அரிசி மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். வடை மாவில் கொஞ்சம் ஒரு 3 காஞ்ச மிளகா காரத்துக்காக போட்டிருக்கேன். ஒரே ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். தண்ணி மாவு பாதியாக இருக்கும்போது கொஞ்சம் ஒன்று சேர்த்துக்கலாம். அரிசி ஊறிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான தண்ணி ஊற வச்சுக்கலாம். நல்லா அரிசி பருப்பு நல்லா ஊறிடுச்சு. கலந்து விட்டுருக்கோம். ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி வச்சுக்கணுங்க. தண்ணி தாராளமாக இருந்தால் தான் பொங்கல் நல்லா கலரு நல்லாயிருக்கும். இப்போ 1 டம்ளர் பால் ஊற்றுறேன். இப்போ சாஃப்டாக ரொம்ப நேரம் நல்லா கெட்டியாகாமல் இருக்கும். ஒரு பங்குக்கு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டு சும்மா டேஸ்ட்டுக்காக ஒரு கல் உப்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்து விட்டு மூடிடலாம். சக்கரை பொங்கல் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். பத்தாவிடே வெள்ளம் ஒரு 1/4 கிலோ அளவு வெள்ளம் எடுத்துக்கோங்க. தட்டி தூள் பண்ணிக்கலாம். என்னவா ஏன்னு கொத்தி விடுறியாருக்கு அவன் தள்ளி விட்டு போயிடறான். அது பிடிக்காது. அவனும் அப்படிதான் போவான். என் பையனும். சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. வெள்ளை கரைசல் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஊற்றிடலாம். இங்கே இந்த பக்கம் மிளகு பொங்கல் கொஞ்சம் செஞ்சுருக்கேன். வெள்ளை கரைசல் கொஞ்சம் வடிகட்டி ஊற்றிடலாம். வெள்ளத்து பாகு ரொம்ப திக்காக காய்ச்சாமல் நார்மலாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே வடிச்சிடலாம். சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. வெல்லம் போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இந்த பதம் வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ தாளிச்சிடுவோம். தாளிக்க கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் நிறைய தாராளமாக ஊற்றினா பொங்கலுக்கு நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. கூட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ முந்திரியும் திராட்சை போட்டு வெங்காயத்தை போட்டு ஏலக்காய்
சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு பண்ணலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சக்கரை பொங்கல், நார்மல் பொங்கல், மெதுவடை. சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு வடை சூப்பராக இருக்குது.